அவர் என்னை தெரிந்து கொண்டபடினால நான் அவரை ஆராதிக்கிறேன், நான் அவரை கொண்டாடுகிறேன். மாத்திரமில்லை, அவரோடு எனக்காக இருக்கிறபடினால என்னுடைய முடிவை குறித்து நான் அறிந்திருக்கிறேன். ஐயோ சபையில் வந்து உட்கார்ந்து கொண்டு என் பிள்ளைகளை நான் விட்டு போய்விடுவேனோ, நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு சரீரம் சுகம் இல்லையே, எதை குறித்து யோசிக்காதீங்க. Sit comfortably and relax yourself. நீங்கள் அமர்ந்து நல்ல சாய்ந்து இலைப்பாரி கொண்டிருக்கிறீங்க. ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்கு உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அவர் ஜாதிகளுக்குள்ளாக, தேசங்களுக்குள்ளாக, பிரச்சனைகளுக்குள்ளாக, உபத்திரவத்துக்குள்ளாக அவர் எப்பவுமே உயர்ந்து இருப்பார்.